ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ப்ரெஷர் குக்கரில் எப்படி முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு சொல்கிறேன். அது கொஞ்சம் நேரத்தில் செஞ்சிடலாம். அதுக்கு தேவையான மசாலா எதுவும் அரைக்க தேவையில்லை, சிம்பிளாக செய்கிறது தான். ஸோ அதை எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை நல்லா நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நல்லா கருகு வறுத்துக்கலாம். வச்சுங்க. இப்போ தனியாக பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ முட்டையை வறுத்துக்கலாங்க. ஒரு சட்டில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறேன், கொஞ்சம் வத்தப்பொடி போடுறேன், கொஞ்சம் உப்பு, இப்போ இதில் லைட்டாக மேலே சின்ன சின்ன ஒரு வெட்டு போட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு வறுத்துடலாம். இப்போ பாருங்கள், அப்படி சுற்றி மட்டும் எடுத்தால் போதும், எல்லாமே அதுவே உறிஞ்சிக்கும் மசாலாலாம். நான் மட்டும் 5 மட்டும் யூஸ் பண்ணுறேன். முதல்ல கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. குக்கர் வச்சு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுத்து இதிலே கொஞ்சம் 2 ஸ்பூன் நெய் விடுறேன். இதுலேயே நட்சத்திரம் ஒன்று, ஒரு பட்டை ஒன்று, பிரியாணி இலை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, அப்புறம் ஜீரகம், பெருஞ்சீரகம் 2 போடுறேன். ரெண்டுமே 6 ஸ்பூன் போட்டு வேறு வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கு, அதை சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு யூஸ் ஆகும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேங்க. 4 தக்காளி. முதல்ல 2 வெங்காயத்துக்கு 4 தக்காளி அவ்வளோ கணக்கு இருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம தயிர் ரெடி பண்ணிக்கலாம். இதில் முக்கியமானது தயிர் தான். ஸோ இதில் வந்து 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்க்குறேன், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் சேர்க்குறேன், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் பெப்பர். இதை நம்ம வந்து நல்லா அடித்து வச்சுக்கலாம். எண்ணெய் தனியாக தக்காளி தனியாக பிரிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம இதில் வந்து அடித்து வச்ச தயிரை ஊற்றிடலாம். இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தயிர் போட்டு நல்லா கிண்டி விட்டாச்சுங்க. இப்போ 1 கை அளவு புதினா போடுறேன், 1 கை அளவு மல்லி இலை. இது நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் அரிசி சேர்த்துக்கலாங்க. 20 நிமிஷம் கிட்டத்தில் அந்த அரிசியை ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச அரிசி இதில் போட்டாச்சு. இது நல்லா கிண்டி விட்டுடலாம். மெதுவாகவே கிண்டுங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வைக்கலாம். இப்போ இதில் முட்டை சேர்த்துக்கலாங்க. கொதிச்சு ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கிற வரை வெயிட் பண்ணோம். கொதிச்சு வரும்போது தான் நம்ம முட்டை சேர்த்துட்டு மேலே ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனையும் சேர்த்துட்டு அப்படி மூடி வச்சிடலாம். இதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு அந்த ஆனியனை மேலே சேர்க்குறேன். மூடுறதுக்கு முன்னாடி, குக்கர் மூடி மூடுறதுக்கு முன்னாடி நீங்கள் உப்பு பார்த்துக்குங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ரெடி ஆகிடுச்சுங்க. மொத்தமாக 2 விசில் வச்சுருக்கிறேன். அது போக ப்ரெஷர் இறங்குற வரையும் நான் ஓப்பன் பண்ணவே இல்லை. பாருங்கள் எப்படி ரெடியாக இருக்குன்ட்டு. பிரியாணி ரெடி.
இப்போ டிஸ்ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரெடி ஆகிடுச்சிங்க. மேலே டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இருக்கிறேன். பாருங்கள், ரைத்தாவை ரெடி பண்ணிட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அட்டகாசமாக வந்துருக்குங்க. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். செய்கிற வேலையும் ரொம்ப கம்மி தான். ஏன்னா இதுக்கு தனியாக மசாலா எதுவும் அரைக்க தேவையில்லை. வெறுமனே தையில் நம்ம மசாலா கலந்து ஊற்றுறது தான். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.